வீட்டில் கிட்ஸுக்கு கோல்டு பிடிச்சாவோ இல்லை பெரியவங்களுக்கு கோல்டு பிடிச்சாவோ சுக்கு காஃபி போட்டு குடிப்பீங்க. சுக்குக்கு பதில் நம்ம இஞ்சி கூட போட்டுக்கலாம், 2 ஏலக்காய், 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம், 1 ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஏன்னா கிட்ஸ்லாம் குடிப்பாங்களா, அதனால் கொஞ்சம் காரமாக இருக்கும். இதை மட்டும் போட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிட்டு பாலில் போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு சர்க்கரை போட்டு கிட்ஸுக்கு கொடுங்க. கூட கொஞ்சம் தனியாகவும் போட்டுக்கோங்க. இது போட்டு குடிச்சிங்கன்னா கோல்டெல்லாம் ரிலீஃபாக இருக்கும். இது மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கணும். ரொம்ப கிரைண்ட் பண்ணணும்னு தேவையில்லை. அதோட ஃப்ளேவர் மட்டும் அந்த மில்கில் இறங்கினா போதும். பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். இதை அப்படியே நம்ம ஃபில்டர் பண்ணி குடிச்சிக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஏலக்காயெல்லாம் போட்டதுனால கிட்ஸும் நல்லா விரும்பி குடிப்பாங்க. கிட்ஸுக்கு கொடுங்க.